இப்போ நம்ம கரண்டா யூஸ் பண்ற இன்னோவேட்டிவ் கான்செப்ட்ஸை ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். பயோமெட்ரிக் செக்யூரிட்டி. நம்ம ஃப்ரிட்ஜ்ல ஃபிங்கர் பிரிண்ட் ஆக்சஸ் மூலமா நம்ம ஃப்ரிட்ஜை செக்யூரா வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜுக்கு ஏண்டா செக்யூரிட்டி அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. கிட்ஸ் திருட்டுத்தனமா தெரியாம ஐஸ்கிரீம் கேக் சாப்பிட்றத லிமிட் பண்றதுக்கு பேரண்ட்ஸ் இந்த ஐடியாவை கன்சிடர் பண்ணலாம். ஏஐ பவர்ட் ஃபுட் மேனேஜ்மெண்ட். அட்வான்ஸ்ட் ஏஐ அல்காரிதம் மூலமா நம்ம ஃப்ரிட்ஜ்ல உள்ள ஃபுட்டோட எக்ஸ்பைரி டேட்டை ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணும். நம்ம ஃப்ரிட்ஜ்ல உள்ள ஐட்டம்ஸ் வச்சு என்ன ரெசிபி பண்ணலாம் அப்படிங்கறத அதுவே சஜஸ்ட் பண்ணும். யூவிசி லைட் டிஸ்இன்ஃபெக்ஷன். இந்த யூவிசி லைட் நம்ம ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்க ஃபுட்ல இருக்கிற பாக்டீரியாவை ரெடியூஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். வாய்ஸ் ஜெஸ்டர் கண்ட்ரோல். நம்மளோட வாய்ஸ் மூலமாவோ இல்ல ஜெஸ்டர் மூலமாவோ நம்மளோட ஃப்ரிட்ஜை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.